ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் வந்து கேட்டேன். நம்ம நார்மலாக அந்த குஷன் சோஃபா வாங்குறத விடவே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் வந்து ஆக்சுவலாக அவங்க சொல்கிறாங்க. ஸோ பெஞ்ச்லேயே வந்து 1 2 3 4 5 6 பேட்டர்னில் வந்து பெஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யாராவது இப்போ திடீர்னு நிறைய பேர் வந்துட்டாங்க, ஒரு 3+2 சோஃபா தான் வச்சுருக்கோம், ஒரு 8 பேர் 10 பேர் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இதை எடுத்து போட்டு உட்காந்துக்கலாம். இல்லை யாராவதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து யாருக்காவது கொடுக்கணும், பக்கத்தில் இன்னொரு தள்ளி வச்சுருக்காங்கன்னா இதெல்லாம் தூக்கிட்டு போகணும், அது இதை மட்டும் எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். சூப்பர். இது நீங்கள் பார்த்து வந்து லைக் சென்டர் டேபிள் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நம்ம ஹைட்ராலிக் மாடல் நம்ம சொல்லுவோம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்ராலிக் மாடல். இப்போ ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து நார்மலாக இங்கே சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களை என்ன உட்காந்துட்டுல கரெக்டாக பண்ணணும், அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ சென்டர் டேபிளாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி டேபிளாகவும் லேப்டாப் வச்சு யூஸ் பண்ண நல்லா தாங்குது. அண்ட் உள்ளே வந்து ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாமா? ஸ்டோரேஜ் இப்போ குழந்தைங்களுக்கு பொம்மை அதெல்லாம் வைக்கணும்னாக்கா அதில் ஏதாவது வைக்கிறோம், ஃபைல்ஸ் ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா ரிமோட்டு அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு இப்படி வச்சுட்டு அப்படி தரலாம்னா இதுவும் ஒரு ஸ்பேஸ் சேவிங் கான்செப்ட் தான் இல்லைங்களா?